அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம அந்த வீடியோல ஃபனுக்ல சைக்கிள் ஸ்டார்ட் தான் நம்ம பண்ணுவோம். ஃபனுக் மெஷின் எடுத்துக்கிட்டா சைக்கிள் ஸ்டாப் பண்ணுவோம், சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணுவோம், ஆட்டோ மோட், மெமரி மோட், இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் மோட்ஸ்லாம் மாற்றுவோம். சரி, இதெல்லாம் எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு நம்மளுக்கு தெரியுமா? இப்போ நான் சைக்கிள் ஸ்டார்ட் கொடுக்குறேன். ஸோ சைக்கிள் ஸ்டார்ட் கொடுத்தேன்னா உள்ள என்ன நடக்குது, எப்படி ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க, எப்படி நான் ப்ரெஸ் பண்ணுறத சிஎன்சிக்கு சொல்கிறாங்க. சைக்கிள் ஸ்டார்ட் நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன், அந்த ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி சிஎன்சிக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ சைக்கிள் ஸ்டார்ட்டுக்கு எப்படி வந்து அந்த ப்ரொசீஜர் இருக்கோ அதே மாதிரி தான் சைக்கிள் ஸ்டாப்புக்கும் இருக்கும். பிளாக் ஸ்கிப்பு, சிங்கிள் பிளாக், ஆட்டோ மோட், எடிட் மோட், எம்டிஏ, இது எல்லாத்துக்குமே அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம என்ன இனிமேல் வரப்போகிற வீடியோஸை தெரிஞ்சுக்க போறோம்னா, எப்படி சைக்கிள் ஸ்டார்ட்டுக்கு ப்ரோக்ராம் பண்ணுறது, அதோட கண்டிஷன்ஸ் என்ன, எப்போல்லாம் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகும், எப்போல்லாம் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகாது, இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்க போறோம் ஃபனுக் சிஎன்சியில். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. சரி, இது வந்து ஒரு ஒன் டைப் ஆஃப் கண்ட்ரோல் பேனல். இது வந்து சீரியஸ் ஓஇ எம்எஃப் சொல்லியிருக்காங்க. அதில் இந்த மாதிரி நம்மளுக்கு கீபேட்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கும், ஆட்டோ மோட், எடிட் மோட், இந்த மாதிரி. நம்ம இன்னைக்கு பர்டிகுலராக சைக்கிள் ஸ்டார்ட் வந்து எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, எப்பெல்லாம் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகும், எப்பெல்லாம் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகாது, நம்ம சைக்கிள் ஸ்டார்ட் ஆகணும்னா என்ன மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? இது வந்து இன்னொரு ஆப்ரேட்டிங் பேனல் ஃபனுக்ல. இந்த மாதிரி நம்ம பார்த்துருப்போம் பழைய மெஷின்ஸ் எல்லாமே. இந்த மாதிரி சைக்கிள் ஸ்டார்ட், ஃபீட் ஹோல்டு இருக்கும், எமர்ஜென்சி ஸ்டாப் இருக்கும், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் மோட்ஸ் இருக்கும், பவர் ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, அப்புறம் நம்மளுடைய ரேபிடு, சிங்கிள் பிளாக், இந்த மாதிரி நிறைய பட்டன்ஸ் இருக்கு, கூலண்ட், ஸ்பிண்டில், அதுக்கான பட்டன்ஸ்லாம். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லிக் கொடுப்பேன். எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, எப்படி பிஎம்சியில் ஆக்டிவேட் பண்ணுறாங்க, எப்படி சிஎன்சிக்கு என்ன சிக்னல் ஆக்டிவேட் பண்ணால் நமக்கு பிஎம்சிலேருந்து என்ன சிக்னல் ஆக்டிவேட் பண்ணால் சிஎன்சிக்கு போகும், எப்படி அது வந்து ஸ்பிண்டில் ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, இப்போ முதல்ல சைக்கிள் ஸ்டார்ட். நம்ம சைக்கிள் ஸ்டார்ட் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் இந்த கனெக்ஷன் ஃபங்க்ஷன் மேனுவல் ஒன்று இருக்குது ஃபனுக்கில், B64483N. இந்த மேனுவல் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை பத்தின டீடைல்ஸ் கிடைக்கும். அதாவது இந்த ஃபங்க்ஷன் மேல என்ன சொல்லும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஆக்சிஸ் இருக்கு, ஸ்பிண்டில் இருக்கு, மேனுவல் ஆப்ரேஷன், ஆட்டோ ஆப்ரேஷன்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம எப்படி வந்து சிஎன்சிக்கு சொல்றது? நான் வந்து ஒரு யூசரா வந்துட்டு நான் வந்து சிஎன்சி ஆட்டோ மோட்ல போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ ஒயரிங்லாம் பண்ணிட்டேன். ஓகேங்களா? பிஎம்சியில் எனக்கு X0.0னா நான் அங்கே X0.0ல சிக்னல் வந்துச்சுன்னா எனக்கு ஆட்டோ மோட் ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டேன். ஆனால் எப்படி சிஎன்சிக்கு நான் சொல்றது? X0.0ல நான் வந்து பிசிக்கலாக ஒயரிங் பண்ணிட்டேன், எனக்கு வந்து இதை பண்ணால் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு. ஆனால் சிஎன்சிக்கு எப்படி சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பிஎம்சி வச்சு தான் சொல்லுவோம். ஓகே, ஸோ அந்த பிஎம்சியில் நம்ம இப்போ லேட்டரில் பார்க்கலாம் எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம் அந்த சிக்னல் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, முதல்ல சைக்கிள் ஸ்டார்ட் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சைக்கிள் ஸ்டார்ட்னா என்ன? இந்த வீடியோவில் நம்ம பர்டிகுலராக சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் ஃபீட் ஹோல்ட் பற்றி பார்க்கலாம். சரி, சைக்கிள் ஸ்டார்ட் ஓவரே சொல்லியிருக்காங்க. சைக்கிள் ஸ்டார்ட்ன்றது ஸ்டார்ட் ஆஃப் ஆட்டோமேட்டிக் ஆப்ரேஷன். நம்ம எந்த மெஷின்ஸ்ல வந்து நம்ம சைக்கிள் ஸ்டார்ட் பண்றோமோ அந்த டைம்ல அந்த மெஷின் வந்து ஆட்டோமேட்டிக் ஆப்ரேஷனுக்கு போயிடும். நம்ம ஒன்ஸ் நம்ம சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணதும் நம்மளுடைய ஒர்க் வந்து மெஷினுக்கு தேவையில்லை, அது ஆட்டோமேட்டிக்கா ரன் பண்ணிக்கும். நம்மளோட உதவி வந்து மெஷினுக்கு தேவையில்லை. இதுதான் வந்து சைக்கிள் ஸ்டார்ட். சரி, இப்போ when automatic operation start signal ST is set to 1 and then 0 while the CNC is in memory mode சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம எப்பெல்லாம் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகுதோ அந்த டைம்ல சிஎன்சி மெமரி மோட் இருக்கிறப்ப சைக்கிள் ஸ்டார்ட்டும் மெமரி மோடும் டிஃப்ரெண்ட் கிடையாது. மெமரி மோட்ல இருந்தால் மட்டும்தான் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? ஸோ அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்து இந்த ஆட்டோமேட்டிக் ஆப்ரேஷன் ஸ்டார்ட் சிக்னல் அப்படின்னு ஒரு எஸ்டின்னு ஒரு சிக்னல் இருக்கு, அது வந்து 1ல இருந்து 0வா மாறுதுன்னு சொல்றாங்க. மாறுறப்ப, அதாவது இந்த 1ல இருந்து 0வா மாறுறப்ப அப்புறம் நம்மளுக்கு டிஎன்சி ஆப்ரேஷன் மோடு, அப்படி இல்லைன்னா மேனுவல் டேட்டா இன்புட், இந்த 3 கண்டிஷன்ஸ்ல நம்மளுடைய சிஎன்சி வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஆப்ரேஷன் ஸ்டேட்டுக்கு ஸ்டார்ட் ஆயிட்டு ஆப்ரேட் ஆகுதுன்னு சொல்றாங்க. அதாவது நம்ம ஃபனுக் சிஎன்சி எப்பெல்லாம் ஆட்டோமேட்டிக் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, அதாவது சைக்கிள் ஸ்டார்ட் ஆகும்னா ஒன்று சிஎன்சி மெமரி மோட்ல இருக்கணும், இல்லை டிஎன்சி ஆப்ரேட்டிங் மோட்ல இருக்கணும், அப்படி இல்லைன்னா எம்டிஏ மோட்ல இருக்கணும். இந்த 3 மோட்ல மட்டும்தான் சிஎன்சி நம்மளுக்கு சைக்கிள் ஸ்டார்ட் வந்து எனேபிள் பண்ணி கொடுக்கும். சரி, இந்த சிக்னல் எஸ்டின்றது எப்பெல்லாம் வந்து இக்னோர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது எப்பெல்லாம் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகாது, எப்பெல்லாம் நம்ம வந்துட்டு அந்த சைக்கிள் ஸ்டார்ட்டை வந்து இன்டரப்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு 11 பாயிண்ட்ஸ் இருக்கு. அதுதான் இங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மோட் இஸ் அதர் தென், இந்த 3 மோடு தவிர வேற ஏதாச்சும் மோட்ல இருந்தா நம்மளுக்கு சைக்கிள் ஸ்டார்ட் ஆகாது அப்படின்றாங்க. அப்புறம் ஃபீட் ஹோல்ட் சிக்னல், எஸ்டி மாதிரி ஃபீட் ஹோல்ட் ஒரு சிக்னல் இருக்கு, அந்த ஃபீட் ஹோல்ட் சிக்னல் வந்து 0 ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு சைக்கிள் ஸ்டார்ட் ஆகாது. எமர்ஜென்சி ஸ்டாப் சிக்னல் இதுவும் 0 ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு சைக்கிள் ஸ்டார்ட் ஆகாது.
அப்புறம் எக்ஸ்டர்னல் ரீசெட் சிக்னல் இது வந்து நம்ம கொடுக்க முடியும். இது ஒன்னாச்சு அப்படின்னா நம்மளுக்கு சைக்கிள் ஸ்டார்ட் ஆகாது. இந்த மாதிரி வந்து நிறைய ஒரு 11 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. ரீசெட் ரீவைண்ட் வந்துச்சு அப்படின்னா ஆகாது. நம்ம மேனுவல் டேட்டா இன்புட்ல வந்து பாத்தீங்கன்னா கீபோர்டு இருக்கு இல்லையா, அந்த கீபோர்டை நம்ம ரீசெட் பண்ணோம் அப்படின்னா சைக்கிள் ஸ்டார்ட் வந்து இன்டரப்ட் ஆகிடும். அலாரம் ஸ்டேட் இருந்துச்சு அப்படின்னாலும் இன்டரப்ட் ஆகும். நாட் ரெடி ஸ்டேட் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து இன்டரப்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 11 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. இது நீங்க வந்து படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே வந்து ஒரு சைக்கிள் ஸ்டார்ட் ஆகல அப்படின்னா இந்த மாதிரி நீங்க வந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் ட்ரபிள் ஷூட்டிங்க்கு. சரி, அடுத்தது இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the CNC enters the feed hold state and stops operation in the following cases during automatic operation சொல்லியிருக்காங்க. பட் நம்மளுக்கு வந்து இது தேவையில்லை. ஓகே, ஜஸ்ட் நம்ம சைக்கிள் ஸ்டார்ட் பண்ண பார்த்துக்கலாம். அடுத்த வீடியோல வந்து உங்களுக்கு எப்படி ஃபீட் ஹோல்ட் பற்றி சொல்லி கொடுக்குறேன். சரிங்களா? சரி, இப்போ சைக்கிள் ஸ்டார்ட் பற்றி பார்த்தோம். சைக்கிள் ஸ்டாப் பற்றி பார்க்கலாம். The CNC enters the automatic operation stop state and stop operating in the following cases during automatic operation. எப்போ அப்படி ஆகும் அப்படின்னா, சிங்கிள் கமாண்ட் பிளாக் இஸ் கம்ப்ளீட்டட், சிங்கிள் கமாண்ட் பிளாக் யூஸ் பண்றோம், சிங்கிள் பிளாக் ஆப்ரேஷன் யூஸ் பண்றோம் அப்படின்னா அந்த டைம்ல வந்து ஆகும். அப்புறமா வந்து MDAல நம்ம கொடுப்போம், அது வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா ஆகும். அலாரம் வந்து ஏதாச்சும் வந்துச்சுன்னா அந்த டைம்ல வந்து சைக்கிள் ஸ்டாப் ஆகும். அப்புறம் சிங்கிள் கமாண்ட் பிளாக் இஸ் கம்ப்ளீட்டட் ஆஃப் த மோட் இஸ் சேஞ்ச் டு த அதர் ஆட்டோமேட்டிக் ஆப்ரேஷன் மோட் ஆர் மெமரி எடிட், இந்த மாதிரி சொல்ல எடிட் மோடு இந்த மாதிரிலாம் ஆகும்போது நம்மளுக்கு வந்து சைக்கிள் ஸ்டார்ட் ஆஃப் ஆகும். சைக்கிள் ஆஃப் ஆகும்னு சொல்றாங்க. ஸோ சைக்கிள் ஸ்டார்ட்டும் இருக்கணும், சைக்கிள் ஸ்டாப்பும் இருக்கணும். சைக்கிள் ஸ்டார்ட் பத்தி பார்த்தோம். சைக்கிள் ஸ்டாப்ன்றது நம்மளுடைய ஆட்டோமேட்டிக் சைக்கிளை ஸ்டாப் பண்றது. ஸோ எப்போ ஸ்டாப் ஆகுதோ திருப்பி நம்ம அகைன் சைக்கிள் ஸ்டார்ட் கொடுத்தாதான் அது வந்து ஸ்டார்ட் ஆகும், ஒன்ஸ் சைக்கிள் ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறம். சரி, இது வந்துட்டு நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்தது சிக்னல் ஒன்று இருக்கு. இப்போ நான் இதை எப்படி நான் CNCக்கு நான் சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நீ சைக்கிள் ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு சைக்கிள் ஸ்டார்ட் சிக்னல் சொல்லிட்டு STன்னு ஒன்று இருக்கு. இது G7.2. இந்த பிட்டை நம்ம PMCல எனபிள் பண்றது மூலியமா நம்மளுக்கு நம்மளுடைய மெஷின் வந்து ஆட்டோ மோடுக்கு போகும், சைக்கிள் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? இதுதான் வந்து சைக்கிள் ஸ்டார்ட் சிக்னல். இந்த சைக்கிள் ஸ்டார்ட் சிக்னல் வந்து எப்பெல்லாம் ஆக்டிவேட் ஆகும்னா, ஒன்று மெமரி மோட்ல, அப்படி எல்லாம் இந்த DNC ஆப்ரேஷன் மோடு, அப்படி எல்லாம் MDA மோடு. இந்த 3 மோடுல நம்ம இந்த G7.2ன்றது ஆக்டிவேட் ஆகும், மற்ற எந்த இதுக்குமே ஆக்டிவேட் ஆகாது. ஸோ இதுதான் சைக்கிள் ஸ்டார்ட் சிக்னல். ஓகேங்களா? இப்போ இந்த சிக்னல் ST சைக்கிள் ஸ்டார்ட் சிக்னல் வந்து 1 ஆயிட்டு எப்போ 0 ஆகுதோ, அதாவது ஒரு பல்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம், 32 மில்லி செகண்ட் ஆர் மோர் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல ஆட்டோமேட்டிக் ஆப்ரேஷன் வந்து இது நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு எப்போ ரிலீஸ் பண்றோமோ அப்பதான் நம்மளுக்கு வந்து சைக்கிள் ஸ்டார்ட் ஆகும். ஓகே, ஸோ இந்த இடத்துலயே இந்த சைக்கிள் ஸ்டார்ட் ஆகிட்டு நம்மளுக்கு வந்து போயிட்டே இருக்கு பாருங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு என்ன தெரியுது, இந்த G7.1 சிக்னலை நம்ம ஆன் பண்றது மூலியமா நம்ம Fanuc CNC-ய சைக்கிள் ஸ்டார்ட் பண்ண முடியும். சரிங்களா? சரி, இப்போ அதை எப்படி நம்ம PMC லெடர்ல பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ஒரு X1.0ன்ற இன்புட் வச்சிருக்கேன். ஜஸ்ட் நான் இங்க கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு அவுட்புட். இந்த அவுட்புட் எதுக்காக அப்படின்னா, இப்போ சொல்றேன், லைன் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இது வந்து X1.0, இது வந்து என்னோட இன்புட். இது வந்து G7.2. ஓகே, நம்ம இந்த கமாண்ட்ஸ்ல போயிட்டு சிம்பிள் கமாண்ட்ல X1.0னா சைக்கிள் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லிட்டு எடிட் பண்ணிக்க முடியும். இங்க பாருங்க, NC இன்டர்ஃபேஸ் மெஷின் சிக்னல் அப்படி இருக்கு, X00 இருக்கு. நான் X1.0 யூஸ் பண்ணிருக்கேன். ஸோ X1.0 சிம்பிள் வந்து நான் சைக்கிள் ஸ்டார்ட்னு சொல்லிட்டு நான் இங்க வந்து ரைட் பண்ணிட்டு என்டர் கொடுக்குறேன். ஓகே, ஆல்ரெடி வந்து நான் அவுட்புட்டுக்கு யூஸ் பண்ணிருக்கேன், அதனால சைக்கிள் ஸ்டார்ட் புஷ் பட்டன் சொல்லிட்டு கொடுக்குறேன். ஓகே, இப்போ எடுத்துக்கிச்சு. இங்க பாத்தீங்கன்னா சைக்கிள் ஸ்டார்ட் புஷ் பட்டன் வந்துடும். இப்போ G7.2க்கு நம்ம NC இன்டர்ஃபேஸ்ல போயிட்டு இதுல நம்ம வந்து எடிட் பண்ணி கொடுத்துக்கலாம். 7.2ல சைக்கிள் ஸ்டார்ட் கொடுத்துருக்கேன். ஸோ இங்க சைக்கிள் ஸ்டார்ட் வந்து இங்க வந்து டிஸ்பிளே ஆகுது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நம்ம டிவைசஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ண போற கான்டாக்ட்ஸ் அண்ட் காயில்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு நேம் வச்சு பார்க்கலாம். நம்ம அப்போ நம்மளுக்கு ஈஸியா இருக்கும் இல்லையா? அதுக்கு தான் யூஸ் பண்றது அந்த சிம்பிள் கமெண்ட். அங்கே போய் நம்ம வந்து என்ன எல்லா இன்புட்டா இருக்கட்டும் அவுட்புட்டா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே நம்ம ஒரு நேமிங் கொடுத்துக்கலாம். இப்போ நான் X1.0 ஆன் ஆச்சு அப்படின்னா இந்த G7.2 வந்து ஆன் பண்ணிடுவேன். ஸோ இந்த G7.2 ஆன் பண்ணது என்ன ஆகும், CNC சிக்னல் போயிடும், நீ வந்து ஆட்டோமேட்டிக் ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம பார்ட் வந்து கிரியேட் பண்ணியிருப்போம், அந்த பார்ட் வந்து முடிச்சுட்டு நம்மளுக்கு அகைன் அடுத்த பார்ட் போயிட்டே இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டே இருக்கும். சரி, இப்போ
என்ன நீங்க வந்து என்ன கொஸ்டின்ஸ் கேட்கலாம், இவ்வளவுதான் சிம்பிளா தான் இருக்குமா சைக்கிள் ஸ்டார்ட் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது. இது நார்மலா வெறும் சைக்கிள் ஸ்டார்ட் மட்டும். நம்ம மெஷின் வரப்ப சேஃப்டி எல்லாம் இருக்கும், சில கண்டிஷன்ஸ் வச்சிருப்போம். இந்த கண்டிஷன்ஸ் தான் எனக்கு சைக்கிள் ஸ்டார்ட் ஆகணும், இந்த கண்டிஷன்ல எனக்கு சைக்கிள் ஸ்டார்ட் ஆகக்கூடாது, இந்த மாதிரி. ஸோ அந்த அப்படின்னு வரப்ப உங்களுக்கு இந்த இடத்துல நிறைய கான்டாக்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்துடும். கண்டிஷன்ஸ் வந்து நம்ம வந்து கொடுப்போம். எமர்ஜென்சி ஸ்டாப் ஓகேவா இருக்கணும், மெஷின் ஹோம்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிறைய சிக்னல்ஸ் நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ அந்த டைம்ல நம்ம வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம சைக்கிள் ஸ்டார்ட் ஏன் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய லேடர் டயக்ராம் இருக்கும். ஸோ அந்த லேடர் டூல்ல போயிட்டு நீங்க ஜஸ்ட் G7.2 சர்ச் பண்ணீங்கன்னா அது வந்து சைக்கிள் ஸ்டார்ட். அப்படியெல்லாம் எப்படி சர்ச் பண்ணலாம் அப்படின்னா, நீங்க கண்ட்ரோல் பேனலை ஓபன் பண்ணீங்கன்னா இந்த சைக்கிள் ஸ்டார்ட்டோட பேக் சைடில் இன்புட் நேம் கொடுத்துருப்பாங்க, எக்ஸ் சம்திங் ஏதோ ஒன்று. அதை கொண்டு போயிட்டு டைரெக்டாக நீங்கள் கொடுத்து சர்ச் பண்ணீங்கன்னா அது அங்கே போயிடும். ஸோ அது வந்து சைக்கிள் ஸ்டார்ட்டோட இன்புட். ஸோ அதை ப்ரெஸ் பண்ணும்போது இன்புட் வருதா இல்லையா செக் பண்ணலாம். சரிங்களா, இன்புட் வருதா இல்லையா, இல்லை புஷ் பட்டன்ல ப்ராப்ளமா இருக்கா, கான்டாக்ட்ல ப்ராப்ளமா இருக்கா, கேபிள் ப்ராப்ளமா இருக்கா, சப்ளை வரலையா, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து சைக்கிள் ஸ்டார்ட் பண்றேன் எனக்கு ஆகல அப்படின்னா இந்த மாதிரி கேசஸ் பண்ணலாம். இல்ல எனக்கு வந்து இன்புட்லாம் வருது ஆனா இங்க வந்து ஒரு கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகல, மெஷின் ஹோம்னு ஒன்று இருக்கும், எல்லாமே ஆக்சிஸ் ஹோம்ல இருக்கணும், சிலிண்டர் ஃபங்க்ஷன்ஸ் ஹோம்ல இருக்கணும். ஸோ அந்த ஹோம் சிக்னல் வராம இருக்கலாம். ஸோ அந்த ஹோம் சிக்னல் நீங்க ட்ரேஸ் பண்ணீங்கன்னா தெரியும் எப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதெல்லாம் நான் ஃபியூச்சர்ல சொல்லி கொடுக்குறேன் எப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் ட்ரபிள் ஷூட் பண்ணணும். பிளஸ் நிறைய கண்டிஷன்ஸ் வந்து நம்ம வந்து மெஷின் பில்டர்ஸ் வந்து எழுதுவாங்க. சைக்கிள் ஸ்டார்ட் ஆகும்னா இந்த கண்டிஷன்ஸ்லாம் மீட் பண்ணணும், மினிமம் ரெக்யர்மெண்ட்ஸ் ஒன்று இருக்கும் மெஷினோட சைக்கிள் ஸ்டார்ட்க்கு. ஸோ அதெல்லாம் மீட் ஆனதான் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகும். இப்படிதான் வந்து நம்ம Fanuc CNC-ல சைக்கிள் ஸ்டார்ட் சிக்னலை வந்து கொடுக்கணும். ஓகே கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோல வந்து நம்ம இந்த ஃபீட் ரோல் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, நீங்க கத்துக்கிட்டீங்கன்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.